ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எங்கள் வீட்டில் வந்து மரம் வெட்டினோம். ஸோ யூஎஸில் வந்து மரம் வெட்டுறது வந்து எப்படி வெட்டுறாங்க, எவ்வளோ செலவாகுது, எந்த எக்யூப்மெண்ட் வச்சு வெட்டுறாங்கன்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ பார்க்கலாம். அன்றைக்கி பயங்கர காற்று மழை எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ பக்கத்து வீட்லேயுமே வந்து 4 மரம் வந்து வெட்டணும். ஸோ அதெல்லாம் பட்டு போச்சு. அதனால் வந்து அவங்க வெட்டுறாங்க. அவங்களுக்கு வெட்டி முடிச்சுட்டு டைம் இருந்தால் அன்னைக்கு வெட்டுறோம், இல்லைன்னா லேட்டாக வெட்டலாம் அப்படின்னு வந்து நாங்கள் பேசியிருந்தோம். அன்னைக்கு வந்து பயங்கர காற்று. வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும், இலையெல்லாம் கொட்டிகிட்ருக்கு. இலையுதிர் காலம் இல்லையா, ஸோ ஃபால் கலர் முடிஞ்சு நல்ல இலையெல்லாம் கொட்டிகிட்ருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பயங்கர காற்று. எங்களுக்கு வந்து ஸோ மழையெல்லாம் வந்து மத்தியானம் போட்டிருந்தாங்க. அந்த மரங்கள்லாம் வெட்டிட்டு டைம் இருந்தால் அன்றைக்கி வெட்டலாம் அப்படின்னு வந்து நாங்கள் பேசி வச்சுருந்தோம். ஏற்கனவே வந்து சம்மரில் வந்து நிறைய கம்பெனியில் கேட்டாங்க. பட் அப்போ ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. அதனால் வந்து இப்போது நாங்கள் விசாரிச்சுட்டு இப்போ வெட்டுறோம். எங்களுக்கு மரம் பட்டு போகலை, ஆனால் அந்த மரம் வந்து சாஞ்சு இருந்தது. ரொம்ப ரொம்ப நாளாகவே வந்து சாஞ்சு தான் இருந்தது. சரி, சாஞ்சே இருந்தால் வந்து நமக்கு வந்து சேஃப்டி கிடையாது. அதனால தான் நல்லா இருக்கிற மரம் ஆக்சுவலாக பட்டுலாம் போகலை. ஆனால் வெட்ட வேண்டிய சூழ்நிலை. அதனால் வந்து நாங்கள் மரம் வெட்டுறோம். எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆனுச்சுன்னா, ஒரு மரம் வெட்டுறதுக்கு வந்து $1000 ஆச்சு. மரத்தை பொறுத்து விலை வந்து ஒரு சில பெரிய மரம்னா வந்து $3500 கூட ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சாஞ்சு இருக்கிற மரம் வந்து பிளாக் செர்ரி அப்படின்ற வெரைட்டி. அதை தாங்கி பிடிச்சிட்ருக்க அந்த மரத்தோட கிளை தான் வந்து இன்னொரு மரத்தோட கிளை தான் வந்து தாங்கி பிடிச்சிட்ருக்கு. அந்த மரம் வந்து மேப்பிள் ட்ரீ. அது வந்து 70 வருஷம் பழைய மரம். ஆக்சுவலாக இங்கே வந்து எங்கள் வீட்டை சுற்றி எங்களுக்கு வந்து ஒரு 20 மரத்துக்கிட்ட இருக்கும். ஸோ அந்த மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் பழைய மரம். காடை வந்து இது எல்லாமே காடாக இருந்தது. ஸோ காடை வந்து அழிச்சிட்டு வீடு கட்டியிருக்காங்க. அதனால் வந்து இதெல்லாமே வந்து அந்த காட்டிலே வந்து வளர்ந்த மரம் தான். ஸோ அந்த மரத்தை எதுவும் வீடு கட்டுற இடத்துல மட்டும் வெட்டிட்டு மற்ற நல்ல ஸ்ட்ராங்கான மரத்தெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாளாக அந்த ஒரு சின்ன கிளை வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது. அதனால தான் நாங்கள் மரம் வெட்டுறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி எங்கள் மரத்துக்கு வந்து $1000 ஆச்சு. மரத்தோட சைஸு அதெல்லாம் பொறுத்து தான் இங்கே வந்து ப்ரைஸ் ஆகும். இங்கே ஏன் வந்து இவ்வளோ $1000 வரைக்கும் ஒரு மரம் வந்து செலவாகுது அப்படின்னா, யூஸ்வலாக பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வீடு கட்டுறது எல்லாமே வுட்டு தான். பட் ஆனால் நம்ம வந்து மரம் வெட்டி விற்கும்போது நமக்கு வந்து அந்த காசு வராது. எதனாலனா வந்து இங்கே வந்து இந்த வீடு கட்டுற மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஏலம் விடுவாங்க. அதாவது நிறைய கம்பெனிஸ் இருக்கும். அவங்க வந்து பல லட்சம் ஏக்கரை வந்து ஏலத்துக்கு விடுவாங்க கவர்மெண்ட் அவங்களுக்கு. ஸோ அந்த ஏலத்தை எடுத்து அவங்க நடத்தி அந்த மரங்கள் எல்லாம் அந்த காடு ஆக்சுவலாக காடு வந்து பல லட்சம் மரங்கள் இருக்க காடை வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. அந்த காட்டை அழித்து அந்த காட்டிலேருந்து வர மரங்கள்லேருந்து தான் நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான வுட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து அவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது இங்கே. இவங்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து நம்ம ஒரு மரத்தையாக வெட்டி அந்த மரம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய லெவலில் வந்து யூஸ் ஆகாது. அதனால தான் வந்து இங்கே இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் வந்து மரங்கள் வெட்டுறதுக்கு. இந்தியானா வந்து நம்ம மரத்தை வெட்டுறவங்களுக்கு மட்டும் நம்ம கூலி கொடுத்தா போதும். ஆனால் அந்த மரத்தை வச்சு நமக்கு கொஞ்சம் காசு வரும். பட் இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்க மரம் வந்து எவ்வளோ தான் நல்ல மரமாக இருந்தாலும் நம்ம செலவு பண்ணி வெட்டிட்டு அதில் பெருசாக எந்த லாபமும் நமக்கு இருக்காது. ஸோ லாபமே இருக்காது. அது மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஷின் வந்துருச்சு. அந்த ஒரு ஆள் வந்து அதில் ஏறி அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது எனக்கு வந்து பயங்கர புதுசாக இருந்துச்சு, வேடிக்கையாகவும் இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக நானும் லோகனும் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்ருந்தோம். ஈகன் வந்து ஸ்கூல் போயிட்டான். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மரம் வெட்டுற மெஷின். அவங்க மேலே போயிட்டு வச்சு ஒரு பிரான்ச்சாக ஃபஸ்ட்டு வந்து ட்ரிம் பண்ணாங்க. ஒரு பிரான்ச்சாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் மரத்தையும் வந்து அடியில் வந்து ஒரு வச்சு வெட்டினாங்க. ஸோ அவங்க எப்படி வெட்டுறாங்கன்றது பார்க்கலாம்.
மிஷின்ல வெட்டிட்டாங்களா? வெட்டிட்டாங்கன்னு சொல்லணும். நம்ம வெளியில போய் இங்க இரு, அம்மா கிட்டே இரு. இந்த மெஷின் என்னன்னா, நம்ம மரத்த வந்து கிளையெல்லாம் கட் பண்ணி கீழ விழுகுதுல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மெஷின்ல குடுத்து, நல்லா தூளா அரைச்சு எடுத்துருவாங்க. ஓரளவுக்கு வந்து திக்கான வுட்டையுமே வந்து போட்டாங்க. ஸோ, இதில வந்து நல்லா அரைச்சு தூள் மாரி வந்துரும். இந்த தூள வந்து தான் நமக்கு வந்து மல்ச் அதெல்லாம் வந்து நமக்கு வீட்ல லான சுத்திலாம் நம்ம இங்க போடுவோம். புல்லு வளராம இருக்க. அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இதோட சவுண்ட் வந்து பயங்கரமா இருந்துச்சு. எனக்கு வந்து இது ரொம்ப புதுசா இருந்துச்சு. உங்களுக்கும் பார்க்க நல்லாருக்கும்னு நெனைக்கிறேன். மரம் வெட்டுறாங்க. சுத்தி வந்து நல்லா ட்ரிம் பண்ணிட்டாங்க. ஸோ, இந்த மாரி சைடில உள்ளது எல்லாமே ட்ரிம் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா அடியில வந்து வெட்டுவாங்க. நல்ல ஒரு திக்கான வச்சு, அத வந்து வெட்டுனாங்க. நாங்க வந்து கயர்லாம் வந்து கட்டி இது பண்ண வேண்டாம். ஓகே தான். அவங்க நம்மள்ட்ட ஆக்சுவலா கேட்பாங்க. இதுவும் சொல்லணும்னு நெனச்சேன். என்னன்னா வந்து நெறைய பேர் இங்க வந்து லான்ல வந்து டைரக்ட்டா வந்து அவங்க வண்டியெல்லாம் ஏத்த விட மாட்டாங்க. ஸோ, பக்கத்து வீட்லலாம் பார்த்தீங்கன்னா, ப்ளைவுட் போட்டு அது மேல தான் இந்த வண்டி வந்து ஏறி வந்துச்சு. பட் எங்கள கேட்டாங்க. எங்களுக்கு ஓகேன்னு சொன்னோம். அதே மாரி மரம் வந்து விழுகுறதுக்கும் வந்து கீழ வந்து விழுகிறது, டேமேஜ் ஆறது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு ஓகேவா? இல்லன்னா அதுக்கு தகுந்த மாரி அவங்க வந்து பிளான் பண்ணி வெட்டுவாங்க. நாங்க வந்து எல்லாமே எங்களுக்கு வண்டி வர்றது ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி சொன்னோம். இன்னொன்னு வந்து இந்த மரம் சாஞ்சே இருந்ததுனால, கயர்லாம் கட்டி வந்து அவங்க வந்து வெட்டல. ஸோ அடியில வந்து வெட்டுனாங்க. அது விழுந்துருச்சு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இது மேல உள்ள போறது எல்லாமே வெட்டிட்டாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த நாங்க வந்து கேம்ப் ஃபயர் இருக்குல்ல. ஸோ அத சுத்தி வந்து சேர் மாரி போடுவோம். ஸோ அதுக்கு வந்து இந்த மரங்கள வந்து அதுக்கு தகுந்த மாரி நீங்க வெட்டி தாங்க. மித்ததெல்லாம் வந்து அந்த சைட அடுக்கிருங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டு மரம். பக்கத்து வீட்டு மரம் பார்த்தீங்கன்னா, சின்னது தான். பட் ஆனா அத வந்து ஏன் வந்து கயர் கட்டி இது பண்றாங்கன்னா, அது ஸ்ட்ரைட்டா உள்ளத அவங்க வந்து வெட்டுறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வெட்டிட்டு அந்த இடத்த ஃபுல்லா அவ்ளோ நீட்டா கிளீன் பண்ணி ப்ளோ பண்ணிட்டுருக்காங்க. இப்ப இலை எல்லாமே வந்து. ஸோ அதே மாரி நம்மளுக்கும் வந்து அவங்க பண்ணிட்டுருந்தாங்க. பிரான்ச்சஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு, அந்த மெஷின்ல போட்டு அரைச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து திக்கா இருக்கிற வுட்டெல்லாம் எடுத்து, பின்னாடி அந்த பக்கத்துல வந்து அடுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பேர் வந்து வந்திருந்தாங்க. வேலை செஞ்சுட்ருந்தாங்க. ஆக்சுவலா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல மழை அன்னைக்கு வந்து பயங்கர காத்து வேற. ஸோ கடகடன்னு வேலை பார்த்துட்ருந்தாங்க. இப்போ இன்னொரு வண்டி வந்து சின்னதா வந்து வரும். ஏன்னா, வுட்ட வந்து அதுதான் வந்து தூக்கிட்டு போகும். ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு எனக்குமே வந்து இதுதான் அது. ஸோ இந்த இதில வந்து பார்த்திங்கன்னா, முன்னாடி 2 கம்பி மாரி நீட்டிட்டு இருந்துச்சு. ஸோ இதில வந்து அந்த கொஞ்சம் திக்கா ஆள் தூக்க முடியாத அளவுக்கு இருக்கிற வுட்டெல்லாம் வந்து இந்த மெஷின வச்சு அவங்க தூக்குனாங்க.
ஸோ இதை தூக்கி கொண்டே அந்த சைட் பாண்ட் பக்கத்தில் அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து வச்சு நீட்டாக வெட்டி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் அந்த பெரிய பெரிய மரம் இன்னும் இருக்குல்ல, ஸோ அதை வந்து வெட்டுறதுக்காக தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அது வந்து நல்லா டொம்முன்னு சாயும். ஸோ அதுக்கு முன்னாடி இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மரத்தை வந்து நமக்கு வெட்டி தந்தாங்க. ஸோ வச்சு அவங்க வெட்டிகிட்ருக்காங்க பீஸ் பீஸாக. எங்களுக்கு வந்து கேம்ப் ஃபயர் போடுறதுக்கு வுட்டெல்லாம் தேவைன்னு சொல்லியிருந்தோம். வேணான்னு நம்ம சொன்னால் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. பட் எங்களுக்கு வந்து எல்லா வுட்டுமே தேவை. அதை தவிர வந்து உட்காரத்துக்கு மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணி தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எல்லாமே கிளியர் பண்ணதுக்கப்புறம் அடியில் வந்து அவரை வந்து நல்ல பெரிய வச்சு அவங்க வந்து வெட்டினாங்க. ஸோ மரம் வந்து வெட்டியாச்சு. ஆனால் இந்த ஏரியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ரொம்ப அந்த நேச்சரோட இதை பார்க்க எனக்கு வந்து என்ன மரம் வெட்டுறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த மரங்கள் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது தான் தெரியுது அதோட அருமை எல்லாமே. ஸோ இப்போல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் நானும் பேசிக்கும் போதே சொல்லுவோம். ஸோ இந்த மரங்கள் இருக்கிற மாதிரி வயசாக ஒரு மரமாக போகும். ஸோ இந்த ஏரியாவுக்கு திரும்ப நம்ம புதுசாக மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆக்சுவலாக 2-3 மரம் கூட புதுசாக வச்சுருக்கோம். ஏன்னா மரங்கள் இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது அந்த இடத்துல நம்ம இருக்கிறதுக்கு. எங்களுக்கு சம்மர் இருக்கும்போதும் நிழலாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. ஃபால் கலர்ஸும் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அந்த வுட் எல்லாத்தையுமே வந்து பழைய வுட்டெல்லாம் எடுத்துட்டு கேம்ப் ஃபயரை சுற்றி புது வுட்டு போட்டு நாங்கள் வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வுட்டெல்லாம் போட்டு 1 இயருக்கு மேலே ஆகுது. பக்கத்து வீட்டு பாட்டி வீட்டில் மரம் வெட்டினப்போ அவங்க வந்து எங்களை எடுத்துக்க சொன்னாங்க. இந்த அளவுக்கு வந்து திக்காக நல்ல பெருசாக தான் இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்குறனால சின்னமாக நமக்கு மரம் தெரிஞ்சுது. பட் ஆனால் வெட்டி கிட்டக்கு போய் பார்க்கும்போது நமக்கு நல்லாவே நாங்கள் முன்னாடி போட்டிருந்த வுட்டோட இது நல்ல பெருசு நாங்கள் உட்கார்றதுக்கு எல்லாத்துக்குமே. பழசை வந்து ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே பயங்கர புழுலாம் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கி கொடுத்துட்டு போனது. இவ்வளோ மரங்கள் ஒரு மரத்துலேருந்து எங்களுக்கு இவ்வளோ பீசஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேம்ப் ஃபயருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு யாருக்கும் தேவைன்னா கூட பக்கத்தில் வந்து இதை வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பாருங்கள், பழைய வுட்டுலேருந்து பயங்கர புழு. இதை பார்த்துட்டு லோகன் பாம்புன்னு கத்திகிட்டு இருந்தான். ஈகன் வந்து இந்த புழுவெல்லாம் எடுத்து விளாடுவான். அவனுக்கு அந்த புழு எடுத்து விளாட்றது என்னவோ அவ்வளோ பிடிக்கும். அதனால வந்து அவன் எடுத்து விளாண்டுட்டு இருந்தான். லோகன் பயங்கரமாக பயந்துட்டு இருந்தான் அதை பார்த்துட்டு. நீ எடுத்து கையில காட்டு. பாம்பு புழு லோகன் கடிக்காது. அண்ணா ஈகன் காட்டு. அம்மா இது புடிச்சுக்கோ. பாம்பு இவ்வளோ புதியலாம் பாம்பு. நீ தான் எடுப்ப. கை கட்டு, 2 கையில போட்டு கட்டுவில்ல அந்த மாதிரி செய். பாம்பு இல்ல தங்கம், புழு. அண்ணா எடுக்கிற நீ தொட்டு பாக்குறியா? கடிக்காது, தொட்டு பாரு. இன்னொன்னு எடுக்கும்போது வரும். காட்டு. இங்க பாரு அண்ணா எப்படி வச்சிருக்கான் பாரு. நீ தொட்டு பாரு. தொட்டு ட்ரெஸ் கீழே வேணா போட்டுரு. வேணா தொட்டு பாரு அண்ணா. அது பாம்பு இல்ல, புழு. கடிக்காது. ஈகன், இதை எடுக்கும்போது உனக்கு என்ன மாதிரி ஃபீல் இருக்கு? நார்மலா தான் இருந்துச்சா? கையில இருக்கும்போது கொஞ்சம் கூசுது. என்னது? கையில இருக்கும்போது கொஞ்சம் கூசுது. ஓகே. தொட்டு பாரு லோகன். இது கரெக்ட். நான் பூவெல்லாம் எடுத்துறேன். அம்மா பாம்பு. நான் முன்னாடி எடுத்துட்டு அங்க போடுவேன். பாம்பு கையில என்னது ரெட் கலர்ல இருக்கு?
அது வந்து மார்க்கெட். தொட்டு பாரு லோகன். போய் பாப்போ. கடிக்கல பாரு, என்னையெல்லாம் கடிக்கல. அண்ணா தொடுறான் பாரு, தொட்டு பாரு. க்ளோஸ் கட். இது ஒரு நாள் தொட்டு பாரு லோகன். அண்ணா எடுக்கிறான் பாரு, தொட்டு பாரு. சரி தள்ளு, அப்பா அது உருட்டணும். சரி தள்ளுங்க ரெண்டு பேரும். கடிக்காது, இது புழு தானே, கடிக்காது. தொடு தொடு, கடிக்காது, புழு. எவ்வளவு நல்லா இருக்கு. ஏன்டா பார்க்கவே ஒரு மாதிரி பயமா இருக்கு. பை பை. எங்க கொண்டு போய் போடுற? எங்க நடுவுல தூக்கி போட்ட, விடு. போய் புதினா செடியில போடுறானுங்க. இல்ல இல்ல, நீங்க என்கிட்ட கொடுத்தீங்க, நான் தாங்க.